மழைக்காலம் குளிர்காலம் இந்த நேரத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிக்கும், பெரியவங்களுக்கும் கரகரன்னு காலையில் எந்திரிக்கும் போது இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான தண்ணி வச்சு கொடுங்க. வீட்டிலேயே வெத்தலை செடி வளர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பிரயோஜனம். 2 வெத்தலை பறிச்சுட்டு வந்து அதை சுத்தமாக கழுவிட்டேன் வருங்க. இப்போ ஏன்னா பின்னாடி எல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும், அதனால் அதெல்லாம் நம்ம எடுத்துட்டு நல்லா கழுவிடும். துளசி பறிச்சுட்டு வந்தால் நான் இவ்வளோ நம்ம போட எடுத்து வந்ததில் ஒரு பாதியெல்லாம் போட்டால் போதும். ஒரு கற்பூரவள்ளி இது எல்லாத்தையும் நம்ம கிள்ளி பிச்சு நம்ம தண்ணியில் அடுப்பு பற்ற வச்சாச்சு. தண்ணி வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ இந்த தண்ணியில் நம்ம இதை போடுவோம். இந்த மாதிரி கிள்ளி பிச்சு வச்சுட்டேன். காம்பை வந்து நம்ம எடுத்துடணும். இப்போ வந்து துளசி போட்டுருவோம், வெத்தலை போட்டுருவோம், வந்து கற்பூரவள்ளி போட்டுருவோம். ரொம்ப பெஸ்ட்டான இந்த 3மே ரொம்ப பெஸ்ட்டானது சளிக்கு. தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா சூடாகட்டும். கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த தண்ணி வந்து ரொம்ப பெஸ்ட்டானது ஃப்ரெண்ட்ஸ். வெத்தலையில் இருக்கிற அந்த காரம், அந்த துளசி கற்பூரவள்ளியில் இருக்கிற காரம் எல்லாம் சேர்ந்து நம்ம தொண்டைக்கு இதமாக இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறம் மாறிட்டு வருது. இதே மாதிரி ஆவியும் பிடிக்கலாம். மஞ்சள் மட்டும்